என்னடா பாடி சோடன்னு என் ஃப்ரெண்டை பார்த்து கேட்டதுக்கு என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் தடா ட்ரிப் போகிறீங்களேடா என்ஜி ஸ்குவாட்ஸ் அப்படின்னு கேட்டுட்டான். அண்ட் ஃபைனலாக 6 மணிக்கு கிளம்பி ஆளுக்கு ஒரு வண்டின்னு எடுத்துக்கிட்டு ஆந்திராவுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதில் இருக்கிறதே சோகமான விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு வீடியோ எடுக்கும் போது அதுக்கு ரியாக்ஷனே தர மாட்டானுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும் பாருங்க, முறைச்சிக்கிட்டே தான் இருப்பான். வீடியோ எடுக்கிறனா ரியாக்ஷன் கொடுங்கடா. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? சிரிச்சிட்டான் பையன், சிரிச்சிட்டான். கடால டிராஃபிக் யாரடா திட்டுனா அப்போ? என்ன சொன்னா? அது ரைட்ரா. வண்டியை பார்க் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிட்டு செக்கிங்லாம் முடிச்சு தடாக்குள்ளார என்ட்ரி கொடுத்தா சும்மா வேற லெவல் ஃபீல். அந்த நேச்சர், அந்த வைபே